Hi guys, this is Nivita. இந்த வீடியோவில் மேக்ஸ் இன் நேச்சர் அப்படின்ற டாப்பிக்கில் ஒரு ப்ரெசன்டேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்ட்ரொடக்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரிடிக்டிங் த சைஸ், லொக்கேஷன் அண்ட் டைமிங் ஆஃப் நேச்சுரல் ஹசார்ட். ஏதோ ஒரு இயற்கை பேரழிவு வருது அப்படின்னா அது எவ்வளோ சைஸில் வருது, அதோட லொக்கேஷன் என்ன, அதோட டைமிங் என்ன அப்படின்றத ப்ரிடிக்ட் பண்ணுறது அப்படின்றது வந்து ரொம்ப இம்பாசிபிளான ஒரு விஷயம். ஆனால் நம்மளால் மேக்ஸோட ஹெல்ப் மூலிமா முன்னாடியே நம்மளால் வந்து சில கலாமிட்டிஸ் லைக் ஹூரிகேன்ஸ், ஃப்ளட், எர்த்குவாக், வால்கனிக் எரப்ஷன், வைல்ட்ஃபயர்ஸ், லேண்ட்ஸ்லைட்ஸ் இதெல்லாமே வந்து நம்மளால் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேத்தமெட்டிக்ஸ் நம்மளை சுற்றி இருக்குது. we can see the beauty in nature with the help of maths. ஸோ நேச்சரில் நிறைய இடத்துல வந்து லைக் நான் இப்போ எக்ஸாஜரேட் பண்ணல, மேக்ஸ் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி. பட் ஸ்டில் நம்மளால் வந்து நேச்சரில் இருக்கிற சில பேட்டர்ன்ஸ் வந்து மேக்ஸ் மூலிமா சொல்ல முடியும். The pattern, shape and designs in nature are God's beautiful creation. Nature has also maths. மேத்தமெட்டிக்ஸ் வந்து ஒரு நேச்சரை படிக்கிறதுக்கான ஒரு டூல்னு கூட சொல்லலாம். ஓகேவா? நேச்சர் இஸ் ரிட்டன் இன் மேத்தமெட்டிக்கல் லாங்குவேஜ் அண்ட் இட் இஸ் எ கீ டோர் டு சயின்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிமிட்ரி இன் நேச்சர். சிமிட்ரி அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து இப்போ பேசிக்காக சிமிட்ரி அப்படின்னா பார்க்குறக்கு ஒரே மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறது தான் நம்ம சிமிட்ரின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாமே எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சிமிட்ரி அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி தான் கம்ப்யூட்டரில் வந்து நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறத வந்து மேக்ஸ் மாதிரி கன்சிடர் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு bilateral or mirror symmetry அப்படின்னா one is bilateral symmetry in which the object has two sides that are mirror images of each other and two almost perfectly reflected images-ஆக இருக்கும். இப்போ வந்து ஹியூமனோட ஃபேஸ் வந்து bilaterally symmetrical இல்லையான்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ஏஜை பொறுத்து வரும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஜெனட்டிக்காக எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கிற ஒரு பர்சனுக்கு வந்து கொஞ்சம் பைலேட்ரலாக இருக்கும். பட் நாட் டு எவ்ரி ஹியூமன் பீயிங்குக்கும் இருக்கும்னு சொல்ல முடியாது. பட்டர்ஃப்ளை, டைகர், பீட்டில் அப்படின்னு சொல்லலாம். ரேடியல் ஆர் ரொட்டேஷனல் சிமிட்ரி அப்படின்னா ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை பேஸ் பண்ணி லைக் நம்ம அதை சுற்றும் போது அது எல்லா இடத்துலையுமே வந்து லைக் கரெக்டாக அந்த சிமிட்ரியாக இருந்துச்சுன்னா ரொட்டேஷன் சிமிட்ரிஸ் when the object has a central point where if you rotate it it will match its own shape. ஓகேவா? எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, ஸ்டார் ஃபிஷ், அனிமான், வாட்டர் ட்ராப் அப்படின்னு சொல்லிட்டு. சிமிட்ரி ஸ்டார் ஃபிஷ் ஹேஸ் 5 fold சிமிட்ரி. அதே மாதிரி ஸ்னோ ஃப்ளேக் வந்து 6 fold சிமிட்ரி இருக்குது. உங்களுக்கு அந்த 6 sides இருக்குல்ல. ஸோ பேசிக்காக இந்த ஸ்னோலாம் பெய்யும்போது இந்த மாதிரி ஸ்னோ ஃப்ளேக்ஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ அது கரெக்டாக இந்த சிமெட்ரிக்கல் ஷேப்பில் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஸ்பைரல் பேட்டர்ன் வந்து ஸ்பைரல் பேட்டர்ன் அப்படின்னா லைக் the pattern would be described a circular pattern beginning at the center of a point. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் ஸ்டார்ட் ஆகுது and around a central point as a pattern moves outwards and arranged in a logarithmic spiral மாதிரி அது வரும். ஓகேவா? ஸோ அதை வந்து நம்ம கோல்டன் ஸ்பைரல் அப்படின்னு சொல்லுவாங்க. கோல்டன் ஸ்பைரல் இஸ் a logarithmic spiral those growth factor 5 the golden ratio அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி வந்து இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஃபிபனாசி சீக்வன்ஸ் படி வருது. ஃபிபனாசி சீக்வன்ஸ்னால் இப்போ 1 எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 + 1 வேல்யூ 2, 2 + 1 வேல்யூ 3, 3 + 2 வேல்யூ 5, 5 + 3 வேல்யூ 8, 8 + 5 வேல்யூ 13. ஸோ அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாக்ஸ், ஓகேவா, பாக்ஸ் போட்டு அந்த ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம ஆக்சுவலி கொண்டு வருவோம். இப்போ 1 சொல்லும்போது நீங்கள் ஒரு பாக்ஸ் போடுவீங்க. அதுக்கு பிறகு 1 + 1 2ன்னு சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்கொயர் போடுவீங்க. அதுக்கப்புறம் 2 + 1 3னா அந்த வயலட் கலர் பாக்ஸ் போட்டிருக்காங்களா அது போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு 3 அதுக்கு அடுத்தது வரும், 3 + 2ன்னு வரும். ஸோ அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி ஸ்பைரல் பேட்டர்ன் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபிபனாசி இன் பிளான்ட்ஸுன்றப்ப உங்களுக்கு வந்து சில டைப் ஆஃப் அலோவேராவில் ஃப்ளவர்ஸில், இப்போ ஃப்ளவர்ஸ்லாம் அந்த பெட்டல்ஸ்லாம் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபிபனாக்கி நம்பர்ஸ் தான் வரும், சீக்வன்ஸ் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த சன்ஃப்ளவர்லையாக இருக்கட்டும், பைனாப்பிளாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு கோல்டன் ஸ்பைரல் இன் அனிமல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஷீப்லலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த கோல்டன் ஸ்பைரல் இப்போ நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா ஒரு டைப் ஆஃப் ஸ்பைரல், ஸோ அதை ஃபார்ம் பண்ண முடியும். இந்த சாமிலியானில், அடுத்தது டாகில் அந்த ட்ராயிங் பண்ணியிருக்காங்கல்ல அதுலலாம். கோல்டன் ஸ்பைரல் இன் ஹியூமன் பீயிங்ஸ்லையும் லைக் நம்மளோட ஹியூமன் பார்ட்ஸையும் கூட நம்மளால் வந்து கோல்டன் ஸ்பைரலில் பண்ண முடியும். இயர், அதுக்கப்புறம் இந்த ஹேண்டு, இன்ஃபேக்ட்
இந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸில் கூட நம்மளால் பண்ண முடியும். நான் லீனியர் பேட்டர்ன் ஃபேக்டல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேக்டல் இஸ் அ செல்ஃப் சிமிலர் ரிப்பீட்டிங் ஷேப் மீனிங் த சேம் பேசிக் ஷேப் இஸ் சீன் அகெயின் அண்ட் அகெயின் இந்த ஷேப் இட் செல்ஃப். அதாவது ஒரே ஷேப்பில் உங்களுக்கு திருப்பி செல்ஃப் சிமிலராக ரிப்பீட்டிங் ஷேப்பில் வரும். ஓகேவா? ஸோ அதை தான் வந்து நான் லீனியர் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. லீனியர் பேட்டர்னா உங்களுக்கு வந்து அது வந்து ஹாரிசான்டலாக இருக்கலாம், வெர்டிக்கலாக இருக்கலாம், டயக்னலாக இருக்கலாம், கன்வர்ஜிங், எஸ் ஷேப்டு. ஸோ இந்த ஜீப்ரா மேலே இருக்கிற லைன்ஸ் இதெல்லாமே வந்து நம்ம லீனியர் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்னேக்ஸு இதெல்லாமே நேச்சரில் இருக்கக்கூடிய ஷேப்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெக்ஸகனல் ஷேப் இருக்குது, கோன் ஷேப் இருக்குது, கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் ஷேப் இருக்குது. அதே மாதிரி ஹியூமன் பாடியில் இருக்கக்கூடிய மேக்ஸ்லாம் காட்டியிருக்காங்க. யூட்ரஸை கூட உங்களால் வந்து மேக்ஸ் டயக்ராம் யூஸ் பண்ணி வரைய முடியும். ஓகேவா? அதே மாதிரி அந்த வயிற்றில் இருக்கிற பாப்பாவாக இருக்கட்டும், டிஎன்ஏல இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து மேக்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஓரடாய் பேட்டர்ன் பாலிகான் அப்படின்னா என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு பிளேன் சர்ஃபேஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் நிறைய டாட்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். பக்கத்தில் நீங்கள் ஒரு பாலிகான் வரைஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப க்ளோஸாக அதை தான் வந்து ஓரனாய் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்மளால் ஜிராஃபியில் பார்க்க முடியும், பபிள்ஸில் பார்க்க முடியும். ஓகேவா? இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு 5 எலமெண்ட்ஸ் இன் நேச்சர், அதாவது நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். ஸோ இந்த மாதிரி பஞ்சபூதங்களில் நம்மளால் வந்து மேக்ஸை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேக்ஸ் இன் ஏர் டென்சிட்டி, ஏர் ப்ரெஷர், ஏர் டெம்பரேச்சர், வெதர் ஃபோர்காஸ்டிங், ஸ்ட்ராம், இந்த மாதிரி நிறைய இடத்துல சில ப்ரிமிட்டிவான ரொம்ப பேசிக்கான ஈக்குவேஷனை வச்சு யூஸிங் கேல்குலஸ் மூலிமா நம்மளால் வந்து டைரக்ஷன் ஆஃப் ஸ்ட்ராம் வந்து சொல்ல முடியும். அதேமாதிரி மேக்ஸ் இன் வாட்டர்னு சொல்லும்போது இப்போ வந்து பேசிக் வாட்டர் ஃபார்முலா இப்போ H2Oன்னு எழுதுறீங்க அப்படின்னு சொன்னால் அது கூட ஹைட்ரஜன் 2, ஆக்சிஜன் 1. ஸோ அந்த மாதிரி ஒரு மேக்ஸ் தான் தேவைப்படுது. அது மெஷர், ரெயின் வாட்டர், அல்ஜிப்ரா, ட்ரிக்னாமெட்ரி, கேல்குலஸ், டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷன், இது எல்லாமே வந்து ஓஷனோகிராஃபி, ஹைட்ரோலஜி எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? அதாவது அந்த ஜஸ்ட் அந்த நம்பர் மாறினா கூட இப்போ H2O2ன்னு இருக்கும்போது அது ஹைட்ரஜன் பெராக்சைடாக மாறும். ஹைட்ரஜன் பெராக்சைடு 2 ஹைட்ரஜன் 2 ஆக்சிஜன் வந்துடும். ஓகேவா? அதேமாதிரி மேக்ஸ் அண்ட் ஃபயர். ஸோ மேத்தமெட்டிக்கல் ஈக்குவேஷன்ஸ் மூலிமா ஒரு ஃபயர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்றதுலேருந்து ஸோ அது எவ்வளோ ஏரியா பேர்ன் ஆகிருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளால் சொல்ல முடியும். மேக்ஸ் இன் லேண்ட், அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் ஏரியாவை கால்குலேட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த லேண்ட் எவ்வளோ ஸ்லோப்பாக இருக்குங்கிறதா இருக்கட்டும், அக்ரிகல்ச்சர் பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படின்னு மேட்ரிசஸ் மூலிமா கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், சாயில் டெஸ்டிங், இந்த மாதிரி நிறைய இடத்துல மேக்ஸை யூஸ் பண்ணுறாங்க. கிளைமேட்டாலஜி, அதாவது ஆகாயம் அப்படிங்கிறது. ஸோ கிளைமேட்டோட சேஞ்சாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயத்த நம்மளால் மேக்ஸ் மூலிமா சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் டெம்பரேச்சர், ரெயின்ஃபால், ஸ்னோ கவர், சீ லெவல் எவ்வளோ, அமௌண்ட் ஆஃப் கார்பன் டை ஆக்சைடு எவ்வளோ, ஸோ அதெல்லாமே வந்து ஆவரேஜு, அந்த வேரியன்ஸ் அதெல்லாமே அனலைஸ் பண்ணி நம்மளால் சொல்ல முடியும். முக்கியமானது எர்த் குவாக்கு. யூஸிங் ரிச்சர் ஸ்கேல் மூலிமா நம்மளால் கம்பேர் பண்ண முடியும். லைக் சைஸ் அண்ட் த மேக்னிடியூட் ஆஃப் த எர்த் குவாக்கை சொல்ல முடியும். ஓகேவா? ஸோ யூஸிங் இப்போ அந்த டயக்ராமில் பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஹாரிசான்டல் எர்த் மூவ்மெண்ட் ஆகுது அப்படின்னா அந்த ஃப்ரேம் மூலயமா உங்களுக்கு அந்த பால்லேருந்து பென்னு போயிட்டு உங்களுக்கு என்ன ஆகுது, வைப்ரேஷனை ட்ரேஸ் பண்ணுது. ஓகே, இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், அந்த அளவு சொல்லுவாங்க. ஆக்சுவலி எர்த் குவாக்கில் வந்து இவ்வளோ அளவு வந்து அதில் 2லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஈவன் அது ஃபீல் கூட பண்ண முடியாது. ஓகேவா? 2.5லேருந்து 5.4னா லைட்டாக ஃபீல் பண்ண முடியும். 5.5லேருந்து 6னா ஸ்லைட் டேமேஜ் இன் பில்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 8னா வந்து டோட்டலாக அந்த கம்யூனிட்டியே வந்து லைக் டெஸ்ட்ராய் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிச்சர் ஸ்கேலோட ஃபார்முலா என்னென்னு பார்த்தீங்கன்னா m = log I / 10⁻⁻⁴. எம்னா மேக்னிடியூட் ஆஃப் எர்த்குவாக், ஐனா இன்டென்சிட்டி ஆஃப் எர்த்குவாக். ஓகேவா? அடுத்தது த பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன் ஆஃப் த 3 சர்க்கிள்ஸ் இண்டிகேட் வேர் த எர்த்குவாக். ஸோ பேசிக்காக எந்த பாயிண்டில் இந்த இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே ஒரு டாட் இருக்கா. ஸோ இது மூலிமா நம்மளால் அது வந்து எந்த இடத்துல உருவாயிருக்கு அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி எர்த் குவாக்கில் வந்து P வேவ்ஸ், S வேவ்ஸ் அப்படின்னு சொல்லி 2 இருக்குது. ஸோ அந்த கிராஃப் போட்டிருக்காங்க பாருங்கள், டிஸ்டன்ஸ் ஃப்ரம் த ஃபோக்கஸ்னால் எந்த இடத்துல வந்து லைக் ஸ்டார்ட் பண்ணுது அந்த எர்த் குவாக், அதை தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டைம் ட்ராவல், ஓகே, மினிட்ஸில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து கர்வ்ஸ் இன் மேக்ஸை பொறுத்தவரை நிறைய கர்வ்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா ஹாரிசான்டல் கார்டியாய்ட்ஸ், வெர்டிக்கல் கார்டியாய்ட்ஸ் இருக்குது. R = a ± a cos θ அப்படின்னா இந்த மாதிரி கார்டியாய்ட்ஸ் இருக்கும். R = a ± a sin θனா மேலே கீழே இந்த மாதிரி வெர்டிக்கல் கார்டியாய்ட்ஸ் இருக்கும். ஸோ அதை நம்மளால் லீஃபில் பார்க்க முடியும், ஆப்பிளில் பார்க்க முடியும், அந்த ஜெர்மினேஷன் ஆஃப் சீட்ஸில் பார்க்க முடியும். ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து
இந்த மாதிரி கர்வ்ஸ் எல்லாம் கூட நம்மளால் மேக்ஸ் மூலமா வரைய முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இது பார்க்குறதுக்கு ஃப்ளவர் மாதிரி இருக்கா, நான் மேத்தமெட்டிக்கல் ஈக்குவேஷனால் நம்மளால் வரைய முடியும். r is equal to 2 cos 2 theta, r is equal to 3 cos 5 theta. ஆக்சுவலி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் ஸ்லைடில் பாருங்கள், ரோஸ் கர்வ்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு போலார் ஈக்குவேஷன் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, r is equal to a sin n theta, r is equal to a cos n theta அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. இதில் வந்து உங்களுக்கு a அப்படின்றது எதை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த ஆம்ப்ளிடியூடை ரெப்ரசன்ட் பண்ணுது. இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், n வந்து உங்களுக்கு ஈவன் இன்டிஜராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இங்கே இருக்குல்ல n, அது வந்து ஒரு ஈவன் இன்டிஜராக இருந்துச்சுன்னா ரோஸ் வில் ஹாவ் 2n பெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே பாருங்கள் ஈக்குவேஷன் r is equal to sin 2 theta, அதே மாதிரி இங்கே r is equal to a cos 4 thetaன்னு இருக்குது. ஸோ பேசிக்காக இப்போ 2ன்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு 4 பெட்டல்ஸ் வருது, 4 இருந்துச்சுன்னா 8 பெட்டல்ஸ் வருது. ஓகே, இப்போ அதே வந்து 5 தீட்டானா உங்களுக்கு 5 பெட்டல்ஸ், 3 தீட்டானா 3 பெட்டல்ஸ்னு வருது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி ஏ அப்படின்றது உங்களுக்கு எவ்வளோ தூரம் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த கர்வ் பாருங்கள், 3 sin 5 தீட்டான்னு இருக்குது. அப்போ 3 வரைக்கும் அதோட ஆம்ப்ளிடியூட் போகும், அந்த டிஸ்டன்ஸ் போகும். அதுக்கப்புறம் 5 தீட்டாங்கிறது அந்த 5 பெட்டல்ஸ் வர மாதிரி வரும். சரியா? அடுத்தது மேக்ஸ் இன் ஈக்காலஜின்னு சொல்லும்போது, ஈக்காலஜி அப்படின்னா என்விரான்மெண்ட்டை பற்றி படிக்கிறது. ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பிளேஸில் ஈக்காலஜி, பாப்புலேஷன் டைனமிக்ஸ் இதை பற்றிலாம் படிக்கிறதுல. இப்போ ஒரு ப்ராப்ளம் பாருங்கள், இப்போ ஒரு பாப்புலேஷன் ஆஃப் த சிட்டி அட் எனி டைம் வந்து இஸ் கிவன் தட் த ரேட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆஃப் பாப்புலேஷன் இஸ் ப்ரொபோர்ஷனல் டு த, நான் இந்த ப்ராப்ளம் சொல்லிடுறேனே, இப்போ ஒரு பர்டிகுலர் இயரில் வந்து உங்களுக்கு இவ்வளோ பாப்புலேஷன் இருக்குது, அப்புறம் 30 இயர்ஸ் கழிச்சு எவ்வளோ பாப்புலேஷன் இருக்கும், அந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா நம்மளால் வந்து இன்டகிரேஷன் மெத்தட் மூலியமாகவோ டிஃப்ரென்ஷியல் கால்குலஸ் மெத்தட் மூலியமாகவோ அதெல்லாமே கால்குலேட் பண்ணி சொல்ல முடியும். அப்போ மேக்ஸ் இன் ஈக்காலஜி. மேக்ஸ் இன் அவுட்டர் ஸ்பேஸ்ன்னு சொல்லும்போது அந்த ஷேப்போட சைஸு, டிஸ்டன்ஸ், ஸ்பீடு, மாஸு, கிராவிட்டி, வெலாசிட்டி இது எல்லாத்தையுமே சொல்ல முடியும். மேத்தமெட்டிக்ஸ் வந்து ரியல் லைஃப் ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அதெல்லாமே வந்து 1000 இயர்ஸ் கழிச்சு இன்னும் எவ்வளோ இருக்கும், ஓகேவா, 100 வருஷம் கழிச்சு எவ்வளோ இருக்கும், இந்த மாதிரிலாம் நம்மளால் சொல்ல முடியும். எல்லாருமே பேசிக்காக குடிக்கிறது ஒரு காஃபி. ஸோ காஃபி வந்து 100 டிகிரி செல்சியஸாக இருக்குது, 15 டிகிரி செல்சியஸாக மாறிடு, கம்மியாகிடுது, அது வந்து 5 மினிட்ஸ்க்கு அப்புறம், இன்னும் 5 மினிட்ஸ்க்கு அதுக்கப்புறம் அது எவ்வளோ சூடாக இருக்கும் அப்படின்றத நம்மளால் மேத்தமெட்டிக்ஸ் மூலிமாவே சொல்ல முடியும். கன்க்ளூஷன்னு பார்த்திங்கன்னா, மேத்தமெட்டிக்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. மேத்தமெட்டிக்ஸ் இஸ் அ சயின்ஸ் ஆஃப் பேட்டர்ன் அண்ட் நேச்சர் எக்ஸ்ப்ளாய்ஸ் ஜஸ்ட், நேச்சர் வந்து ஜஸ்ட் அதோட பேட்டர்னை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம ட்ரீஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து அந்த லீவ்ஸோட அரேஞ்ச்மெண்ட் இருக்குல்ல, அதையே வந்து சில மேத்தமெட்டிக்கல் விஷயத்து மூலிமா சொல்கிறாங்க. ஏன்னா எல்லா லீவ்ஸ்க்குமே வந்து உங்களுக்கு ஈக்குவலான ஒரு சன்லைட் கிடைக்கணும், அதுக்காக. அதுக்கப்புறமேட்டு வேவ்ஸ் வருது இல்லை, வேவ்ஸ்னால் நார்மல் வேவ்ஸாக இருக்கட்டும், சுனாமி வேவ்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே கோல்டன் ஸ்பைரலில் வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியும். ஓகே, அதுக்கப்புறமேட்டு லைக் அந்த கிளாக்கெல்லாம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த ஸ்பைடர் வந்து வெப் பண்ணுதில்ல, அது கூட வந்து லைக் ஒரு பேட்டர்ன் இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. ஷெல்லில் இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு முக்கியமான விஷயம் சவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஃபுல்லாகவே வந்து மேத்தமெட்டிக்கல் ஈக்குவேஷன்ஸில் தான் ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ எவ்வளோ தூரம் உங்களுக்கு அதிகமான சவுண்டு வேணும், எவ்வளோ கம்மியான சவுண்டு வேணும், எது சவுண்ட் பொல்யூஷன் வேணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம மேக்ஸால் சொல்ல முடியும். அதே மாதிரி ஷேப்ஸு, ஏரியா, அதுக்கப்புறம் ஸ்பைரல் மூலிமா வர நம்மளோட கேலக்ஸி, இந்த மாதிரி மேக்ஸில் வந்து நம்ம நிறையா இருக்குது. பீப்புள் who wish to analyze nature without using mathematics must settle for the reduced understanding. அதாவது இப்போ வந்து நேச்சரை வந்து அனலைஸ் பண்ணணுன்னு விஷ் பண்ணுறாங்க. ஸோ ஆனால் நீங்கள் மேத்தமெட்டிக்ஸ் இல்லாமல் நீங்கள் நேச்சரை வந்து அனலைஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்களால் அவ்வளோவா புரிஞ்சிக்க முடியாது, உங்களுக்கு ரெடியூஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகேவா? மேத்தமெட்டிக்ஸ் இஸ் அ குயின் ஆஃப் சயின்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஸோ இது வந்துட்டு நானும் என்னோடய ஃப்ரெண்டும் பண்ண ஒரு ப்ரெசன்டேஷன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.